வணக்கம் நண்பா, நான் உங்கள் எம்கே. இன்றைக்கி நம்மளுடைய சிம்பாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ண போகிறோம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, பிரதர் எத்தனை கிலோமீட்டருக்கு ஒருக்க நீங்கள் ஆயில் சேஞ்ச் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து ஃபுல்லி சிந்தட்டிக் யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாங் ரைட் போக போகிறேன். கரெக்டாக நம்மளோட வண்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3121 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எப்படியும் 1000+ கிலோமீட்டர் ஓட்டிடுவேன். அதனால் இப்போவே ஆயில் சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ரெகுலராகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3500 ரேஞ்ச் வரும்போதே நான் ஆயில் சேஞ்ச் பண்ணுறத பற்றி பிளான் பண்ணிடுவேன். ஸோ இப்போ ரைட் போகிறதுனால முன்னாடியே ஆயில் சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சிம்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 to 60 ஜஸ்ட் 3.6 செகண்டில் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் பைக் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருப்போம், அதுவும் நம்ம மொழி தமிழில். எப்போவுமே ஆயில் சேஞ்ச் பண்ணுற போது இன்ஜின் கொஞ்சம் ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஆயில் வந்து ஈஸியாகவே வெளியே வந்துடும். அதுக்காக வண்டியை லைட்டாக வார்ம் அப் பண்ணிக்கிறோம். பொதுவாக இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய எல்லா பைக்குமே இன்ஜின் ஆயிலோட கெப்பாசிட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 லிட்டர் இருக்கும். ஆனால் இந்த வண்டி ஒரு ஆயில் கூலிங் சிஸ்டம் அப்படிங்கிறதுனால டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1200 மில்லி, கிட்டத்தட்ட 1.25 லிட்டர் தேவைப்படும். இந்த பழைய ஆயிலை ரிமூவ் பண்ணுறதுக்கு ட்ரை நெட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். ஸோ அந்த நட்டை நீங்கள் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே ஒரு டப்பா எடுத்து வச்சுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெகுலராக நீங்கள் ஆயில் சேஞ்ச் பண்ணுவீங்க அப்படின்னா ப்ராப்பரான டூல்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. சரியில்லாத டூல்ஸை வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க மறுபடியும் ஃபிட் பண்ணுறீங்க அப்படின்னா த்ரெட் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆயில் லீக்கேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பிரச்சனைகள் வரும். ப்ராப்பரான டூல்ஸ் எடுத்துக்கங்க. ஸோ வண்டி எவ்வளோ நேரம் நம்ம வந்து ஹீட் பண்ணியிருந்தோம், அதனால் இன்ஜின் ஆயில் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த இன்ஜின் ஆயிலோட நட்டு வந்து ஆயிலுக்குள்ளே விடாமல் பிடிச்சிக்குங்க. ஓகே, பழைய ஆயில் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணியாச்சு. எப்போவுமே ஆயில் சேஞ்ச் பண்ணுறப்ப இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஆயில் ஃபில்டர்னு ஒன்று இருக்கும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஓரிங் ஒன்று இருக்கும், அதுவும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு வந்து இப்போ அந்த ஓரிங் கிடைக்கல. ஸோ ஆயில் ஃபில்டர் மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். இந்த ஆயில் ஃபில்டர் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், 2 போல்ட்டு தான் இருக்குது. ஒரு போல்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி த்ரெட்டு ஒன்று போயிடுச்சு. இந்த 2ல் தான் நான் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, இப்போ பழைய ஆயில் ஃபில்டரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆயிலை பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ பார்த்துடலாம். இது வந்து மவுட்டல் 7100 10W40 கிரேடு. டிவிஎஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 10W30 கிரேடு. ஸோ இது வந்து இந்த ஆயிலில் வந்து இந்த இது கிடையாது, அதனால 10W40 யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அதிகமாக லாங் டிரைவ் மட்டும் போகிறீங்க அப்படின்னா 10W50 கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நான் 2 பாட்டில் வாங்கியிருக்கேன். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.25 லிட்டர் தேவைப்படுது. கூடவே ஆயில் ஃபில்டர் நம்ம ஒன்று வாங்கியிருக்கோம். நான் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக நான் சேம் இதே ஆயில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். டிவிஎஸ் சிந்தட்டிக்கை வந்து ஃபஸ்ட்டே ஸ்கிப் பண்ணிட்டேன். என்னோடய வண்டி வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் கிடையாது, பழைய கார்பெட்டர் வெர்ஷன் தான். ஸோ நான் ஸ்லிப்பர் கிளச் தான். அதனால் வந்து இந்த ஆயில் வந்து கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸில் நல்லாயிருக்கு. ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 890 ரூபா கிட்ட வருது. இது வந்து எம்ஆர்பி. நீங்கள் வாங்கும்போது ஒரு 30 ரூபா கம்மியாக வரும்னு நினைக்கிறேன். ஓகே, அதுக்கு மட்டும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆயில் ஃபில்டரை நீங்கள் லைட்டாக ஆயிலில் வந்து டிப் பண்ணிடுங்க. லைட்டாக உள்ளே ஊற்றிட்டு அப்படியே சைடில் ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா ஆயில் எல்லா பக்கம் பரவிடும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பைக்கை ஸ்டார்ட் பண்ணோன்னே ரேஸ் பண்ணாதீங்க. ஐடியல் ஆர்பிஎம்மில் ஒரு 10 நிமிஷம் ஓட விடுங்க. நீங்கள் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஆயில் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமும் ஒரு 10 நிமிஷம் ஓட விடுறது ஒரு நல்ல விஷயம். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேபை ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் ஒரு சின்ன ஏரோ மாதிரி இருக்குது பாருங்கள். நானே தப்பாக ஃபிட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபிட் பண்ணேன். அது ஏரோ மேலே இருக்கிற மாதிரி ஃபிட் பண்ணிட்டேன். பட் பின்னாடி போய் பாருங்கள், அது கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து எப்போ ஆயில் சேஞ்ச் பண்ணாலோ இல்லை ஏர் ஃபில்டர் மாற்றினாலோ ஸ்பார்க் ப்ளக்கையும் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ஏன்னா அது வந்து சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் இதையும் க்ளீன் பண்ணி போட்டிங்கன்னா ஒரு ஸ்மூத்தாக ஒரு பூஸ்ட் பவர் மாதிரி இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா WD-40 வச்சு நம்ம ஸ்பார்க் ப்ளக்கையும் க்ளீன் பண்ணி போட போகிறோம். அதே மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டைம் ஆயில் சேஞ்ச் பண்ணுறப்ப ஸ்பார்க் ப்ளக் அண்ட் ஏர் ஃபில்டரையும் சேர்ந்து கண்டினியூவாக வந்து சேஞ்ச் பண்ணிடுவேன். அது நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டியும் வந்து அதை க்ளீன் பண்ணிடுவேன். ஸோ அடுத்த டைம் ஆயில் சேஞ்சில் தான் வந்து ஸ்பார்க் ப்ளக் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ ஸ்பார்க் ப்ளக்கையும் க்ளீன் பண்ணி போட்டாச்சு. இன்னும் ஒரு சின்ன டிப்ஸு, நீங்கள் எந்த பொருளை கழட்டும் போதோ மாட்டும் போதோ ஸ்பானர் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக நான் ஸ்ட்ரைட் பண்ணி அதுக்கப்புறம் டைட் பண்ணுறேன். ஆனால் அதுக்கு நமக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் நீங்கள் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கரெக்ட் பண்ணி தான் டைட் பண்ணுறது இல்லை கழட்டணும். தப்பாக நீங்கள் கழட்டியோ மாட்டிட்டிங்கன்னா த்ரெட்டு கண்டிப்பாக போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக வந்து படிக்கும்போது அதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ நான் ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு லைட்டாக டைட் வச்சுட்டேன். ஒரு வழியாக முடிஞ்சது. ஸ்பார்க் ப்ளக் வந்து நம்ம ஃபைனலாக டைட் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஆயில் கேப்பை கழட்டிட்டு புது ஆயில் ஊற்ற வேண்டியதான். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், கீழே ட்ரை நட்டை போட மறந்துடாதீங்க. ஓகே, இப்போ வந்து ஒரு பாட்டில் ஃபுல்லாக ஊற்றிடலாம். 1 லிட்டரு தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 200 மில்லி ஊற்றுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆயிலை பொறுத்த வரைக்கும் சைடில் வந்து லெவல் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு 1 லிட்டரில் 200 போக 800 பேலன்ஸ் இருக்கிற மாதிரி ஊற்றிடலாம். ஸோ இப்போ வந்து அடுத்த பாட்டிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ சைடில் வந்து பார்த்திங்கன்னா அளவு கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம 800 வர்ற அளவுக்கு நம்ம உள்ளே ஊற்றினா போதும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஊற்றிட்டேன். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 250 நான் ஊற்றிட்டேன் அப்படின்னு சொல்லலாம்.
அதுக்கு முன்னாடி ஆயில் ஃபில்டரும் நான் புதுசு உள்ளே போட்டாச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 750 மில்லி பேலன்ஸ் இருக்குது. டோட்டலாக எல்லாமே ஊற்றி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக வந்து அந்த ஆயில் கேப்பை போட்டுடலாம். நான் ரெகுலராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்ஜின் ஆயில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம வண்டி வந்து நான் ஸ்லிப்பர் கிளச்சு இப்போ தான் ரீசெண்டாக வந்து ஸ்லிப்பர் கிளச்சுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. நம்ம வண்டியில் ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, கியரை டவுன் ஷிஃப்ட் பண்ணுறப்ப இது வந்து 200 சிசிங்கிறதுனால கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இந்த ஆயில் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல டிவிஎஸ் சிந்தட்டிக்கை கம்பேர் பண்ணுறப்ப. ஓகே, அடுத்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், நான் வந்து ட்ரிப் 2 வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயிலுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணதுனால அதை வந்து 0 பண்ணிடுறேன். ட்ரிப் 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்வ் டு ரிசர்வ் அதை வந்து மேனேஜ் பண்ணுறக்காக வச்சுருக்கேன். ஸோ ரெகுலர் அந்த ஆயில் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபார்மன்ஸ் அது இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த டிஃப்ரெண்ட்டும் இருக்காது. அடிக்கடி வண்டியோட இன்ஜின் ஆயிலை வந்து சேஞ்ச் பண்ணாதீங்க. ரெகுலராக ஒரே ஆயிலை வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்படி உங்களால் ஒரே ஆயில் கிடைக்கல அப்படின்னா ஷோரூமில் போய் அவங்க என்ன வண்டியோ அந்த வண்டியோட ஆயிலை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். ஓகே, ஆயிலை சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா வண்டியை வந்து கொஞ்சம் நேரம் ஐடியல் ஆர்பிஎம்மில் ஓட விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு போயிருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் நண்பா.